ඔබ සියලු දෙනාට ජේසු පීටයි Praise the Lord. සුබ දවසක් இனிய நாள் உங்கள் அனைவரும். මගේ ආදරවන්ත සහෝදර සහෝදරිය அன்பான என் சகோதர දේව சகோதரிகளே, දරුවෙනි தேவ பிள்ளைகளே, අද දවසේදී இன்றைய நாளிலும் දෙවියන් වහන්සේගේ වචනයෙන් தேவனுடைய வார்த்தையிலிருந்து එක බයිබල් පදයක් ஒரு வார்த்தையை ඔබ ඉදිරියේ තබන්න මා කැමතියි. உங்களுக்கு முன்பதாக வைக்க நான் මෙම விரும்புகிறேன். බයිබල් පදය இந்த வேதாகம ඔබේ வசனம் ජීවිතය තුළ உங்களுடைய வாழ்க்கையை මහත් ආශිර්වාදයක් ගෙන දෙන්නට යනවා. பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து சேர்க்க සුද බයිබලේ பரிசுத்த வேதாகமத்தில் දෙවියන් වහන්සේ දුන්නා වූ தேவன் கொடுத்த පොරොන්දු රාශියක් තිබෙනවා. அநேக வாக்குத்தத்தங்கள் බොහෝ இருக்கின்றது. ආශිර්වාදමත් වචන තිබෙනවා. அநேக ஆசீர்வாதமான வார்த்தைகள் இருக்கின்றது. ඒ වචන අතරින් அந்த ඒ வார்த்தைகளுக்கு පොරොන්දු மத்தியிலே, අතරින් அந்த வாக்குத்தத்த வசனங்களுக்கு එක மத்தியிலே පොරොන්දුවක් ஒரு வார்த்தை ඔබ ඉදිරියේ තබන්නට යනවා. உங்களுக்கு முன்பதாக ඔබට வைக்க நான் මහත් போகிறேன். ආශිර්වාදයක්. මේ බයිබල් පදය ඔබ කීප වරක් කියවලා ඇති. இந்த வேதாகம வசனத்தை நீங்கள் அநேக தடவை ඔබ வாசித்து දේශනාවන් පවා අසා ඇති. பிரசங்கத்தை கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். නමුත් ஆனாலும் ඔබ දන්නා වූ බයිබල් පදය තුල நீங்கள் தெரிந்த வேதாகம வசனத்தின் අඩංගු වී තිබෙන්නා වූ அடங்கி இருக்கின்ற නොදන්නා වූ ආත්මික සත්‍යතාවයක් ඔබ ඉදිරියේ තබන්න මම සූදානම්. ஆவிக்குரிய சத்தியத்தை நான் வெளிப்படுத்த உங்களுக்கு முன்பதாக ஆயத்தமாயிருக்கிறேன். සුද බයිබලේ பரிசுத்த අපි வேதாகமத்திலே එක පේත්‍රස් පොත 1 பேதுரு புத்தகம் පස්වෙනි පරිච්ඡේදය 5ஆம் அதிகாரம் 6වෙනි පදය කියවනවා නම් 6வது வசனத்தை வாசிப்போமே. එක පේත්‍රස් පස්වෙනි පරිච්ඡේදය 6වෙනි පදය 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் මෙසේ පවසනවා. இப்படியாக சொல்லப்படுகின்றது. එබැවින් දෙවියන් වහන්සේ සුදුසු කාලයේදී නුඹලා උසස් කරන පිණිස උන්වහන්සේගේ බලවත් අස්තයට යටාත් වෙයල්ලා. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் படிக்க அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். මගේ සිනේවන්ත සහෝදර සහෝදරිය என் அன்பான சகோதர சகோதரிகளே, සුදුසු කාලයේදී ஏற்ற காலத்திலே දෙවියන් වහන්සේ නුඹලා උසස් කරන තුරු தேவன் உங்களை உயர்த்தும் படிக்க උන්වහන්සේගේ බලවත් අස්තයට යටාත් වෙයල්ලා. அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். මේ බයිබල් පදය අපි කියවන විට இந்த வேதாகம வசனத்தை நாங்கள் මේ வாசிக்கும் බයිබල් පදේ இந்த வேதாகம උතුම් வசனத்திலே ආශිර්වාදයක් තිබෙනවා. உன்னதமான ஒரு ஆசீர்வாதம் இருக்கின்றது. ඔබ වෙනුවෙන් දෙවියන් වහන්සේ උසස් වීමක් ප්‍රොමෝෂන් එකක් තබා තිබෙනවා. உங்களுக்காக தேவன் ஒரு உயர்வை, ஒரு ப்ரமோஷனை வைத்திருக்கிறார். මේ ප්‍රොමෝෂන් එක එසේ නොවේ නම් මේ උසස් වීම ඔබ ලබා ගන්නට ඕනේ එය දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත. அப்படியானால் இந்த உயர்வை, இந்த ப்ரமோஷனை நீங்கள் தேவனிடத்தில் இருந்தே பெற்றுக்கொள்ள නමුත් வேண்டும். මේ උසස් වීම ඔබ ලබා ගන්න පළමුවෙන් ஆனாலும் இந்த உயர்வை நீங்கள் முதலாவது ඔබ பெற்றுக்கொள்ள යමක් දැනගෙන සිටින්න ஒரு ඕනේ. காரியத்தை நீங்கள் அறிந்து බයිබලය පවසනවා வேதாகமத்தில் සුදුසු சொல்லப்படுகிறது. කාලය ஏற்ற காலம், සුදුසු කාලය ஏற்ற காலம். මගේ සහෝදර සහෝදරිය என் சகோதர சகோதரிகளே, සෑම දෙයකටම සුදුසු කාලයක් තිබෙනවා. எல்லா காரியங்களுக்கும் ஒரு ஏற்ற காலம் ඔබ இருக்கிறது. බයිබලය පැහැදිලිව කියවා බලන්න. நீங்கள் வேதாகமத்தை தெளிவாய் கூட வாசித்து பாருங்கள். සෑම දෙයක්ම දෙවියන් වහන්සේ ඒ කාලයට සුදුසු ලෙස සලස්වා තිබෙනවා කියා බයිබලය අපිට පවසනවා. எல்லா காரியத்தையும் தேவன் ஏற்ற காலத்திலே செய்து செய்து முடிப்பார். முடிப்பார். සෑම දෙයක්ම දෙවියන් වහන්සේ සුදුසු කාලයේ තමයි කරන්නේ. எல்லாவற்றையும் தேவன் ஏற்ற காலத்தில் தான் செய்து ඔබේ முடிப்பார். ජීවිතේ සුදුසු කාලයක් තිබෙනවා. உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஏற்ற காலம் මුලින්ම ඒ දේ ඔබ තේරුම් ගන්නට ඕනේ. முதலாவது அந்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள ඔබ வேண்டும். ඉක්මන් වුණා කියලා, நீங்கள் ඔබ அவசரப்பட்டீர்கள் என்று, අදිසි වුණා කියලා, நீங்கள் அவசரப்பட்டீர்கள் ඔබ என்று, දැන් බලාපොරොත්තු වුණා කියලා நீங்கள் இப்போது எதிர்பார்த்தீர்கள் என்று යමක් ඔබට ලැබෙන්න යන්නේ නැහැ. ஒரு காரியம் உங்களுக்கு கிடைக்க ඔබ போவதில்லை. උසස් වීමක් බලාපොරොත්තු වෙනවාද? நீங்கள் ஒரு உயர்வை එයට எதிர்பார்க்கிறீர்களா? සුදුසු කාලයක් තිබෙනවා. அதுக்கு ஒரு ஏற்ற காலம் සුද இருக்கிறது. බයිබලයේ අපි දකිනවා பரிசுத்த வேதாகமத்திலே එක් நாங்கள் பார்க்கின்றோம். අවස්ථාවක ஒரு சந்தர்ப்பத்திலே යේසුස් වහන්සේ සහ இயேசு கிறிஸ்து උන්වහන්සේගේ ගෝලයන් அவரோடு இருந்த சீஷர்கள் කානායි සරණ මංගල්‍ය නිවසට යනවා. கானானூர் கல்யாணத்துக்கு போகிறார்கள். යේසුස් වහන්සේගේ මෑණියනුත් ඒ ස්ථානයේ සිටියා. இயேசுனுடைய தாயார் அவர்களும் அந்த இடத்தில் இருந்தார்கள். එසේනම් මරියතුමිය එතන සිටියා. அப்படியானால் மரியாள் அவர்கள் அந்த இடத்தில் இருந்தார்கள். මේ කානායි සරණ මංගල්‍ය නිවසේ இந்த கானானூர் கல்யாண வீட்டிலே යමක් සිදු වුණා. ஒரு காரியம் நடந்தது. මොකක්ද? என்னது? මුද්‍රික පානය ඉවර වුණා. திராட்சரசம் குறைந்து முடிந்து விட்டது. මුද්‍රික පානය ඉවර වුණාට පසුව திராட்சரசம் முடிந்ததுக்கு பின்பு යේසුස් වහන්සේගේ මව இயேசு கிறிஸ்துவினுடைய தாயார் මරියතුමිය மரியா அவர்கள் යේසුස් වහන්සේ ළඟට ඇවිත් කියනවා இயேசு
இயேசு கிறிஸ்துவின் அண்டைக்கு வந்து சொல்லுகிறார்கள், මුද්‍රික පානය ඉවරයි. திராட்சரசம் முடிந்து விட்டது, මොකක් හරි කරන්න. ஏதாயிலும் செய்யுங்கள் என்று. ඒ මොහොතේ அந்த நேரத்தில் යේසුස් වහන්සේ කියනවා, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ස්ත්‍රිය ஸ்திரீயே, නුඹෙන් මට කම මොකද? உனக்கும் எனக்கும் என்ன? මාගේ වේලාව තවම පැමුණුනේ නැහැ. என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று. මරියතුමිය කීවා කියලා மரியா அவர்கள் சொன்னார்கள் என்று, තම මව මේ දේ පැවසුවා කියලා தன்னுடைய தாயார் இந்த காரியத்தை சொன்னார்கள் என்று විගසින්ම சீக்கிரமாக ඒ මොහොතේම அந்த நேரத்தில் යේසුස් වහන්සේ இயேசு கிறிஸ்து අහස්කම කරන්න ගියේ නැහැ. அற்புதத்தை செய்ய போகவில்லை. වහන්සේ කියනවා, அவர் சொல்லுகிறார், මාගේ වේලාව තවම පැමුණුනේ නැහැ. என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று. ඔබ සුද්ධ බයිබලයේ යෝහන් සුභාරංචි පොත දෙවෙනි පරිච්ඡේදයේ කියවලා බලන්න. நீங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தை வாசித்து වහන්සේ பாருங்கள். කියන මාගේ වේලාව පැමුණුනේ නැහැ. அவர் சொல்லுகிறார், என்னுடைய வேலை இன்னும் ඒ வரவில்லை අදහස් என்று. වෙන්නේ කුමක්ද? அதில் அவர் சொல்லுகிற காரியம் என்ன? සෑම දෙයක්ම යේසුස් වහන්සේ එනම් දෙවියන් වහන්සේ ඔබේ ජීවිතේ සුදුසු වෙලාවටයි කරන්නේ. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து அப்படியானால் தேவன் ஏற்ற நேரத்தில் தான் உங்கள் வாழ்க்கையில செய்து முடிப்பார். සමහරක් විට சில நேரத்தில் ඔබත් මමත් நீங்களும் நானும் මරියා වගේ மரியாளை போல අඩුපාඩුකම් දකින විට, குறைவுகளை காணும் போது, ප්‍රශ්න ඇති වෙන විට, பிரச்சனைகள் අපි ஏற்படும் යමක් போது, බලාපොරොත්තු වෙන විට ஒரு காரியத்தை நாங்கள் මේ எதிர்பார்க்கும் දැන් போது, සිදු වෙන්නට ඕනේ. இப்போது இந்த காரியம் நடக்க வேண்டும் දැන් என்று, මේ අඩුව සම්පූර්ණ වෙන්නට ඕනේ. இப்போது இந்த குறைவு நிறைவாக வேண்டும் දැන් என்று, මේ ප්‍රොමෝෂන් එක මට ලැබෙන්න ඕනේ. இப்போது இந்த ப்ரமோஷன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று අපි සිතන්න පුළුවන්. நாங்கள் நினைக்கலாம். අපි අයදින්නත් පුළුවන්. நாங்கள் விண்ணப்பமும் பண்ணலாம். නමුත් සෑම දෙයක් වෙනුවෙන්ම සුදුසු වෙලාවක් තිබෙන එක අමතක කරන්න එපා. ஆனாலும் எல்லா காரியத்திலும் ஒரு ஏற்ற காலம் இருக்கிறது என்று மறந்துவிட வேண்டாம். මුලින්ම සුදුසු වෙලාව එනතුරු ඔබ බලාගෙන සිටින්න. முதலாவது ஏற்ற காலம் வரும் மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க. දෙවනුව මේ බයිබල් පදේ අපිට පවසනවා. இரண்டாவதாக இந்த வேதாகம வசனம் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. දෙවියන් වහන්සේ නුඹලා උසස් කරනතුරු தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு මගේ සහෝදර සහෝදරිය என் சகோதர ඔබට சகோதரிகளே, උසස් වීමක් අවශ්‍යද? உங்களுக்கு ஒரு உயர்வு வேண்டுமா? ප්‍රොමෝෂන් එකක් ඕනේද? ப்ரமோஷன் வேண்டுமா? දෙවියන් වහන්සේගෙන් ඒ දේ ඔබට ලැබෙන්න ඕනේ. தேவனிடத்தில் இருந்து அந்த காரியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். ඔබම වැහැයම් කරලා, நீங்களே சிரமப்பட்டு, ඔබම උත්සාහ කරලා, நீங்களே ඔබම உற்சாகப்படுத்தி, වේස මහන්සි වෙලා, நீங்களே சிரமப்பட்டு, ඔබේ ඇකියාව, உங்களுடைய ඔබේ திறமைகள், දක්ෂකම්, உங்களுடைய திறமைகள், ඔබේ தாளந்துகள், පළපුරුදු, உங்களுடைய ඔබේ பழக்கம், ප්‍රඥාව නුවණ உங்களுடைய ஞானம், அறிவு පාවිච්චි කරලා, பயன்படுத்தி, සමහරක් මනුෂ්‍යයන් சில மனுஷர்கள் තමුන්ගේ කපටිකම පාවිච්චி කරලා தங்களுடைய கபடுகளை பயன்படுத்தி කෝමාරි எப்படியாவது වංක මාර්ගයෙන් தவறான வழியில் ඉදිරියට එන්න උසස් වීමක් ලබා ගන්න பெற்றுக்கொள்ள උත්සාහ කරනවා. முயற்சிக்கிறார்கள். තවත් සමහරක් මනුෂ්‍යයන් இன்னும் சில மனுஷர்கள் මනුෂ්‍යයන් පසුපස යනවා. மனுஷர் பின்புறமாக செல்வார்கள். මනුෂ්‍යයන් පසුපස යනවා. மனுஷர் பின்புறமாக නායකයන් ஓடுவார்கள். පසුපස යනවා. தலைவர்கள் பின்புறமாக ஓடுவார்கள். එයාගේ පසුපස ගියා නම්, அவர்களுடைய பின்புறம் මේ ஓடினார். කෙනාගේ පස්සෙන් ගියා නම් இவர் பின்புறத்தில் போனார். කොහොමරි මට උසස් වීමක් ලබා ගන්න පුළුවන්. எப்படியாவது எனக்கு ஒரு உயர்வை பெற்றுக்கொள்ள முடியும். නායකයන් පසුපස යනවා. தலைவர்கள் பின்புறமாக ஓடுவார்கள். මනුෂ්‍යයන් පසුපස දුවනවා. மனுஷர்கள் பின்புறமாக ஓடுவார்கள். මගේ සහෝදර සහෝදරිය, என் சகோதர ඔබට சகோதரி, උසස් වීම ලැබෙන්න ඕනේ දෙවියන් වහන්සේගෙන්. உங்களுக்கு உயர்வு கிடைக்க வேண்டும் தேவனிடத்திலிருந்து மாத்திரம். දෙවියන් වහන්සේ ඔබට උසස් වීමක් දෙනවා නම් தேவன் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுப்பாரே, ඒ උසස් වීම සදා කල්ම පවතින්නට යනවා. அந்த உயர்வு உங்களுக்கு நித்திய காலமாக அப்படியாகவே இருக்க කිසිම போகிறது. කෙනෙකුට බැරි වෙනවා ඒ උසස් වීම ඔබගෙන් උදුරා ගන්නට. ஒருவராலும் முடியாது அந்த உயர்வை உங்களிடத்திலிருந்து பறித்துக் கொள்வது. කිසිම කෙනෙකුට බැරි වෙනවා වලකපන්න. ஒருவராலும் முடியாமல் போகும் அந்த உயர்வுக்கு தடையாக குழி வெட்டுவதற்கு. මගේ සහෝදර සහෝදරිය, என் சகோதர சகோதரிகளே, බලාපොරොත්තු වෙන්න දෙවියන් වහන්සේගෙන්. எதிர்பாருங்கள் உயர்வை ඔබට தேவனிடத்தில். උසස් වීම එන්න ඕනේ දෙවියන් உங்களுக்கு වහන්සේගෙන්. உயர்வு வர வேண்டியது ඔබ தேவனிடத்தில். රැකියා කරන්න වූ ස්ථානය තුල වෙන්න පුළුවන්. தொழில் செய்கிற இடத்திலா ඔබ இருக்கலாம். ව්‍යාපාර කරන්න වූ ස්ථානය තුල වෙන්න පුළුවන්. நீங்கள் வியாபாரம் செய்கின்ற ඔබ ஸ்தானத்தில் සේවය කරන්න වූ සභාව තුල වෙන්න පුළුවන්. ஊழியம் செய்கின்ற சபைக்குள்ளாகவும் இருக்கலாம். ඔබේ සේවය තුල உங்களுடைய යම් ஊழியத்திலே උසස් වීමක් ලැබෙන්න ඕනේද? ஒரு உயர்வு உங்களுக்கு ඔබම கிடைக்க සොයාගෙන යන්න එපා. நீங்களே தேடிக்கொண்டு செல்ல මනුෂ්‍යයන් පසුපස දුවන්න එපා. வேண்டாம். மனுஷர் பின்புறமாக ஓட வேண்டாம். වැරදි මාර්ගව තෝරා ගන්න එපා. தவறான வழிகளை தெரிந்தெடுக்க ඔබේ வேண்டாம். කපටිකම පාවිච්චි කරන්න යන්න එපා. உங்களுடைய கபடாட்டங்களை பயன்படுத்த போக வேண்டாம்.
දෙවියන් වහන්සේ ඔබ උසස් කරන්න ඕනේ. தேவன் உங்களை உயர்த்த බලාපොරොත්තු වෙන්න. எதிர்பாருங்க. දෙවියන් වහන්සේ ඔබට උසස් වීම දෙන්න ඕනේ. தேவன் உங்களுக்கு உயர்வை கொடுக்க ඉල්ලන්න දෙවියන් වහන්සේගෙන්. தேவனிடத்திலிருந்து දෙවිඳුනි தேவனே මට උසස් වීමක් ලැබෙනවා නම් ஒரு உயர்வு ඒ උසස් වීම ඔබ වහන්සේගෙන් ලැබෙන්න ඕනේ. அந்த உயர்வு உங்களிடத்திலிருந்து මනුෂ්‍යයන්ගෙන් ලැබෙන උසස් වීම පවතින්නේ නැහැ. மனுஷனிடத்திலிருந்து கிடைக்கிறதான உயர்வை அப்படியே தங்காது. ටික කාලයයි கொஞ்ச காலம் ටික කාලයයි கொஞ்ச காலம் නැති වෙලා යයි. இல்லாமல் போய்விடும். නමුත් දෙවියන් වහන්සේගෙන් ඔබ ලබා ගන්නවා නම් ஆனால் தேவனிடத்திலிருந்து நீங்கள் ඒ பெற்றுக்கொள்வீர்கள். උසස් වීම පවතින්නට යනවා. அந்த உயர்வு அப்படியாகவே Hallelujah. தங்க போகிறது. ஹalleluya. දැන් මේ උසස් වීම දෙවියන් වහන්සේගෙන් ඔබ ලබා ගන්නට නම් இந்த உயர்வை நீங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள බයිබලය පවසනවා வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. දෙවියන් වහන්සේගේ බලවත් අස්තයට යටහත් වෙයල්ලා. தேவனுடைய பலத்த கையுக்குள் அடங்கியிருங்கள். ඔබ දෙවියන් වහන්සේගේ අස්තයට යටහත් වෙන්න පුරුදු වෙන්න ඕනේ. நீங்கள் தேவனுடைய கையுக்குள் அடங்கியிருக்க பழக ඔබ வேண்டும். දෙවියන් වහන්සේගේ අස්තයට යටහත් වෙන්න පුරුදු වෙන්න ඕනේ. நீங்கள் தேவனுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க தாழ்த்த நீங்கள் பழக வேண்டும். දෙවියන් වහන්සේ කැමති වෙනවා தேவன் விரும்புகிறார் ඔබව උන්වහන්සේගේ අස්තයේ තබා ගන්න. உங்களை அவருடைய கரத்துக்குள் வைத்துக் கொள்வதற்கு. උන්වහන්සේගේ අස්තයෙන් පිටු පනින්න එපා. அவருடைய கையிலிருந்து புறம்பே போக வேண்டாம். එළියට පනින්න උත්සාහ කරන්න வெளியே එපා. பாய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்ய සමහරක් විට சில நேரத்தில் යක්ෂයා பிசாசு දෙවියන් වහන්සේගේ අස්තයෙන් ඔබව එළියට ගන්න උත්සාහ කරයි. தேவனுடைய பலத்த கரத்துக்குள் இருந்து வெளியே எடுக்க முயற்சி ඒ වෙනුවෙන් නොයෙකුත් සිතුවිලි ඔබ තුල ඇති කරයි. அதன் நிமித்தமாக அநேக சிந்தனைகளை உங்களுக்குள் அவன் உட்புகுத்துவான். විවිධාකාර මනුෂ්‍යයන්ව පාවිච්චි කරයි. வித்தியாசமான மனுஷர்களை பயன்படுத்துவான். මනුෂ්‍යයන් විවිධාකාර අදහස් දෙයි ඔබට. மனுஷர்கள் வித்தியாசமான யோசனைகளை கொடுப்பார்கள் ඔබ உங்களுக்கு. ඉක්මන් වෙලා நீங்கள் அவசரப்பட்டு අදිස්සි වෙලා சீக்கிரப்பட்டு උසස් වීම ලැබෙන්න ඕනේ කියලා සිතලා உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று දෙවියන් වහන්සේගේ බලවත් අස්තයෙන් එළියට එන්න එපා. தேவனுடைய பலத்த கையுக்குள் இருந்து வெளியே வர දෙවියන් வேண்டாம். වහන්සේගේ බලවත් අස්තයෙන් ඔබ එළියට එනවා නම් தேவனுடைய பலத்த கையுக்குள் இருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள். ඔබට අනතුරක් සිදු වෙන්නට යනවා. உங்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்பட ඔබට போகிறது. විනාශයක් සිදු වෙන්නට உங்களுக்கு යනවා. ஒரு அழிவு ஏற்பட මොකද போகிறது. ஏனென்றால் විනාශකයා බලාගෙන ඉන්නේ ඔබ විනාශ කරලා දමන්න. கொல்லாங்கானவன் பார்த்து கொண்டிருக்கிறான் உங்களை அழித்து போடுவதற்கு. උසස් වීම වෙනුවට ඔබට විනාශය ගෙන දෙන්න බලාගෙන ඉන්නවා. உயர்வுக்கு பதிலாக உங்களுக்கு அழிவை கொண்டு வந்து கொடுக்க அவன் பார்த்து ප්‍රවේශම් වෙන්න. கவனமாய் கூட දෙවියන් වහන්සේ ඔබව තැබුවා වූ ස්ථානයේ සිටින්න. தேவன் உங்களை வைத்த இடத்திலே அப்படியாகவே යම් தங்கியிருந்தார். සභාවක දෙවියන් වහන්සේ ඔබව තැබුවාද? ஒரு சபையிலே தேவன் உங்களை යම් வைத்தாரே ஆனால், පාස්ටර්තුමෙක් යටතේ දෙවියන් වහන්සේ ඔබව තැබුවාද? ஒரு போதகருக்கு கீழே உங்களை வைத்திருப்பாரே ஆனால் ඒ පාස්ටර්තුමා යටතේ அந்த போதகருக்கு கீழே ඒ සභාව තුල அந்த சபைக்குள்ளே දෙවියන් වහන්සේ ඔබට දුන්නා වූ සේවය කරගෙන ඉන්න. தேவன் உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். උන්වහන්සේ තැබුවා වූ ස්ථානය තුල ඔබ සිටින්න. அவர் வைத்த இந்த ஸ்தானத்திலே உங்கள் அப்படியாகவே நீங்கள் இருங்கள். ඔබගේ නායකතුමාට කීකරු වෙන්න. உங்களுடைய தலைவருக்கு கீழ்ப்படியுங்கள். යටහත් වෙන්න. தாழ்த்துங்க. සභාවේ ආධිපත්‍යයට කීකරු වෙන්න. சபையில் உள்ள අධිකාරத்துக்கு அதிகாரத்துக்கு கீழ்ப்படியுங்கள். සියල්ලම දන්නවා කියලා සිතාගෙන எல்லாமே தெரியும் என்று උසස් நினைத்து වීමක් ලබා ගන්න ඕනේ කියලා හිතලා உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ඔබ நீங்கள் එළියට நினைத்து පනින්න එපා. நீங்கள் வெளியே பாய வேண்டாம். දෙවියන් වහන්සේ ඔබව තැබුවා වූ ස්ථානයේ සිටින්න. தேவன் உங்களை வைத்த இடத்திலே දෙවියන් அப்படியாகவே වහන්සේට අරමුණක් තිබෙනවා ඔබ ගැන. தேவனுக்கு உங்களை குறித்து ஒரு நோக்கம் ඔබට இருக்கிறது. උසස් වීමක් ලැබෙන්නට යනවා. உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்க මගේ போகிறது. සහෝදරයා, என் சகோதரன், මගේ සහෝදරිය, என்னுடைய சகோதரி දෙවියන් වහන්සේ தேவன் මගේ ජීවිතය තුල ඒ ආස්කම කළා. என்னுடைய வாழ்க்கையில அந்த அற்புதத்தை தேவன் උන්වහන්සේ செய்தார். අවුරුදු ගණනාවක් මාව යම් ස්ථානයක තැබුවා. தேவன் பல வருடங்களாக ஒரு இடத்திலே என்னை வைத்திருந்தார். අවුරුදු 20කට වැඩි කාලයක් 20 வருடங்களுக்கு 20 வருடங்கள் ආත්මික නායකත්වයක් යටතේ මම පුහුණුවක් ලබා ගත්තා. ஒரு ஆவிக்குரிய தலைமைத்துவத்துக்கு கீழாக நான் பயிற்சிகளை මට பெற்றுக்கொண்டேன். ආත්මික පියෙක් සිටියා. எனக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பனார் ඒ இருந்தார். ආත්මික පියාගේ යටතේ මම පුහුණුව ලබා அந்த ගත්තා. ஆவிக்குரிய தகப்பனுக்கு கீழே நான் பயிற்சிகளை பெற்றுக்கொண்டேன். එතුමාට කීකරු වුණා. அவருக்கு கீழ்ப்படிந்தேன், යටහත් වුණා. தாழ்த்தினேன். එතුමාගේ යටතේ දෙවියන් වහන්සේ තැබුවා වූ ස්ථානයේ මම සිටියා. அவருக்கு கீழே தேவன் என்னை வைத்த இடத்திலே நான் இருந்தேன். අවුරුදු 20 ගහනක් මම එලෙසම සිටියා. 20 வருடங்களாக நான் அப்படியாகவே இருந்தேன். සුදුසු වෙලාව පැමිණියා. ஏற்ற காலம் வந்தது. දැන් දෙවියන් වහන්සේට අවශ්‍ය වුණා. இப்போது தேவனுக்கு வேண்டியதாய் ඒ இருந்தது. මොහොතේ තමයි දෙවියන් වහන්සේ මාව උසස් කරන්න පටන් ගත්තා. அந்த நேரத்தில் தான் தேவன் என்னை உயர்த்த මගේ ஆரம்பித்தார். සහෝදරයා සහෝදරිය என் சகோதர ඔබ சகோதரி, යටහත් වෙන්න පුරුදු වෙන්න. நீங்கள் உங்களை தாழ்த்த நீங்கள் සභාවට பழகிக் යටහත් වෙන්න. கொள்ளுங்கள். சபைக்கு ඔබගේ கீழ்ப்படியுங்கள். ඩේරාට යටහත් වෙන්න. உங்களுடைய மேய்ப்பருக்கு කීකරු වෙන්න. கீழ்ப்படியுங்க. දෙවියන් වහන්සේ තැබුවා වූ ස්ථානයේ සිටින්න. தேவன்
உங்களை வைத்த இடத்திலே இருங்கள். ඔබට උසස් වීමක් ලැබෙන්නට යනවා. உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்க போகிறது. හලෙලූයා. ஹalleluya. නියමිත වෙලාවට ඒ උසස් වීම ඔබ ලබා ගන්න ஏற்ற යනවා. காலத்திலே அந்த உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள ඒ போகிறீர்கள். උසස් වීම දෙවියන් වහන්සේගෙන්ම ලැබේ. அந்த உயர்வு தேவனிடத்திலிருந்தே உங்களுக்கு கிடைக்கும். කිසිම කෙනෙකුට බෑ වළක්වන්න. ஒருவராலும் முடியாத அதை தடுப்பதற்கு, කිසිම කෙනෙකුට බෑ බාධා කරන්න. ஒருவருக்கும் முடியாத அதை தடை செய்வதற்கு. මොකද ඒ ஏனென்றால் උසස් වීම ඔබට දෙන්නේ දෙවියන් වහන්සේ. ஆமென், அந்த உயர்வை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பது தேவன் மாத்திரமே. මේ දවසේ இந்த கால ඔබේ நேரத்திலே ජීවිතය කැප කරන්න. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ස්වාමින් වහන්සේ ඔබට ආශිර්වාද කරන්න. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ප්‍රේමේ දෙවි පියාණනි அன்பின் යේසුස්ගේ නාමයෙන් යාඥා කරනවා. இயேசுவின் நாமத்தினாலே ස්වාමින් ඔබේ දරුවන්ට උසස් වීමක් අවශ්‍යයි. கர்த்தாவே உமது பிள்ளைகளுக்கு ஒரு உயர்வு ඒ அவசியம். උසස් වීම සම්බන්ධව அந்த உயர்வை குறித்து ඔබ වහන්සේගේ දේවදාසයා වූ පේත්‍රස් කරන කොටගෙන உமது உதவ ஊழியக்காரனாகிய பேதுருவை கொண்டு බයිබලයෙන් ඔබ අපිට පැහැදිලි කරා. வேதாகமத்தின் கூடாக நீர் எங்களுக்கு සුදුසු කාලය தெளிவுபடுத்தினீர். නතුරු ඔබේ දරුවන් බලා සිටින්න. ஏற்ற காலம் வரும் மட்டும் உமது பிள்ளைகள் ඔබ பார்த்துக் වහන්සේගේ கொண்டிருக்க කරුණාව තුල මැන. உங்களுடைய கிருபையை பெற்றுக் ඔබ වහන්සේගෙන් උසස් වීම ලබා ගන්න ඕන. உங்களிடத்திலிருந்து உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். ඒ උසස් වීම ලබා ගන්නා පිණිස அந்த உயர்வை ඔබ වහන්සේ பெற்றுக் තැබුවා වූ ස්ථානයේ நீர் வைத்த ඔබ இடத்தில் වහන්සේගේ බලවත් අස්තයට යටාත් වෙන්න. உம்முடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்க එකිනෙකාට උපකාර කළ මැන. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். කරුණා කළ මැන. கிருபையை பெற்றுக் ආශිර්වාද කරන්න. ஆசீர்வதியும். මේ පණිවිඩය අසාගෙන இந்த செய்தியை මේ පණිවිඩය கேட்டுக்கொண்டு නරඹමින් இந்த සිටින්නව செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிற සියල්ලන්ට அனைவரையும் ඔවුන්ගේ පවුල් වලට அவர்களுடைய குடும்ப නිවස් වලට வீடுகளை ඔවුන් කරන්නව රැකියාවන් තුල அவர்கள் செய்கின்ற ව්‍යාපාරය තුල උසස් වීම ලබා ගන්න உயர்வை பெற்றுக்கொள்ள කරුණාව දුන මැන. கிருபை பெற்றுக் கொடுங்க. සියලු ගෞරවය ඔබ වහන්සේට எல்லா கன மகிமை உமக்கு ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන්. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ආමේන්. ஆமென். ආමේන්. මගේ සහෝදර සහෝදරිය என் சகோதர சகோதரிகளே, දෙවියන් වහන්සේ ඔබ සැමට ආශිර්වාද කරන සේක්වා. தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. දෙවියන් වහන්සේට යටාත් වෙන්න தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள். සුදුසු වෙලාවේ ஏற்ற காலம் ස්වාමින් වහන්සේගෙන් උසස් වීම ලබා ගන්න. தேவனிடத்திலிருந்து உயர்வை பெற்றுக் මේ கொள்ளுங்கள். පණිවිඩය ඔබට ආශිර්වාදයක් වුණා නම් இந்த தேவ செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தது. තවත් දේව දරුවෙක් இன்னும் ஒரு தேவ තවත් பிள்ளை, දේවදාසෙක් ඕ දේවදාසියක් இன்னொரு தேவ ஊழியக்காரி அல்லாவிட்ட ஊழியக்காரன் මේ පණිවිඩය තුලින් ආශිර්වාදය ලබා ගන්න පිණිස இந்த செய்தியின் கூடாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ඔබ මේ පණිවිඩය ෂෙයා කරන්න. நீங்கள் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ඒ වගේම அதே போல දිගටම தொடர்ந்து අපගෙන් දේව පණිවිඩය ඔබේ ආත්මික ජීවිතයට ලබා ගන්න. எங்களிடத்திலிருந்து தேவ செய்தியை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பெற்றுக்கொள்ள මෙම YouTube channel එක இந்த யூடியூப் சேனலை ඔබ subscribe කරන්න. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. දෙවියන් වහන්සේ ඔබ සැමට ආශිර්වාද කරන தேவன் தாமே உங்கள் அனைவரையும் God bless you. God bless you.